இந்த சைக்கிளை இந்த கைத்து மேலே அப்படியே ஓட்டிட்டு அந்த ஹைட்டுங்க செம்ம ஹைட் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லைட்ஸாக இருக்கும். இதை தாண்டிட்டா செம்ம ஹைட்டு. இங்கேருந்து அவ்வளோ தூரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் ஓட்டிட்டு தான் போகிறோம். பட் சேஃப் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். மேபி டைம் சரியில்லைன்னா என்ன வேணால் நடக்கலாம். ஆல்ரெடி நமக்கு கொஞ்சம் நல்ல நேரம் தான் நடந்துகிட்ருக்கு, பார்த்துக்கலாங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிம்முங்க டயர்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த ரிம்மில் அந்த கயிறில் மாட்டியிருக்காங்க. வாங்க பார்த்துக்கலாம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமே. ஓகே ஃபஸ்ட்டு போலாங்க. ஓகே நான் ஓட்ட பண்ண பண்ணேன் சொல்லி போட்டி பொண்ணு வாவ் செம்மாயிட்டுங்க. ஒன்றாங்க அது கீழே விழுந்தாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த தைரியத்தில் தான் நான் இருக்கேன். வாவ் கீழே நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.